வணக்கம். இன்றைக்கி சளிக்கு ஒரு பவுடர் வீட்டிலே நம்ம தயார் பண்ண போகிறோம். முதல்ல கொஞ்சம் பனங்கற்கண்டு, சின்ன சின்ன பனங்கற்கண்டு இருக்கும் இல்லையா, சளிக்கு யூஸ் பண்ணுறது, அதை வந்து நம்ம நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக பவுடர் பண்ணி அதை எடுத்துக்கலாம். ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம வேணுன்ற நேரம்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை பனங்கற்கண்டு பால் அந்த மாதிரி இதுக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறது, இதெல்லாம் சுக்கு, அதிமதுரம், சித்தரத்தை, வால்மிளகு, அடுத்ததாக திப்பிலி. இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம வாங்கி நல்லா ஒரு கல்லில் தட்டிக்கலாம். நம்ம இடிக்கிற கல் இருந்தால், இல்லாட்டி நம்ம அம்மியில் கூட தட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி நல்லா நைஸாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இதையுமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு யாருக்கெல்லாம் சளி எப்பப்போ வருதோ அப்போ வந்து இந்த மாதிரி நம்ம சாப்பிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அதில் கொஞ்சம் எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக நம்ம தேன் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப இருமல் இருக்க சமயத்தில் நம்ம இதை வந்து கொஞ்சம் அப்படியே நம்மளை தேனில் குழப்பி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விரலில் நக்கி நக்கி சாப்பிடணும். ரொம்ப ஜாஸ்தி நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால் விரலில் குழப்பி லைட்டாக அந்த நாக்கில் படுற மாதிரி சோச்சு முழுங்கினோன்னா நமக்கு அந்த இருமல், அந்த தொண்டை வலியெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். இது ஒரு மெத்தடு. அடுத்ததா நம்ம இந்த மாதிரி சாப்பிட முடியல அப்படின்னு நம்ம நினச்சோன்னா, ரெண்டாவதா நம்ம கொஞ்சம் தண்ணியை சுட வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா தண்ணி கொதிச்சோன்னு நம்ம அரைச்சி வச்சிடணும் அந்த பவுடர், அதை லைட்டாக அரை டீஸ்பூனுக்கு மேலே போடாதீங்க. ஒருத்தருக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னா 1/2 டீஸ்பூனே ஜாஸ்தி தான் நமக்கு. அதுக்கு மேலே சாப்பிட்டோம்னா நமக்கு வயிறு வந்து கொஞ்சம் எரிச்சல் ஜாஸ்தி இருக்கும் இந்த நாட்டு மருந்து பவர்னால. அதனால் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் பனங்கற்கண்டு பவுடரையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதையுமே வந்து நம்ம குடிக்கலாம். இது ரெண்டாவது மெத்தடு. அப்படியே கொஞ்ச நேரம் வத்தட்டும். வத்திச்சுன்னா நமக்கு அந்த பவுடரில் இருக்க எல்லாமே வந்து நமக்கு இறங்கிரும். ஒரு டம்ளர் தண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு பாதியாக வத்திரட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டோம்னா அப்படியே நமக்கு செடிமெண்ட் ஆயிரும். பாருங்க, இப்போ நம்ம அதை வடிகட்டி குடிச்சிடலாம். சூடாக குடித்தாலும் சரி, இல்லை வெது வெதுப்பாக குடித்தாலும் சரி, எப்படினாலும் உங்கள் பிரியம்தான். அவ்வளோதான். இது ஒரு கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மூணாவதாக இன்னொரு மெத்தட் இருக்குது. அதுதான் ரொம்ப சளிக்கு இருக்கிறதுலே ரொம்ப எஃபெக்டிவானது. நல்லா கொஞ்சம் தேங்காய் பூ திருவி எடுத்து அதை நல்லா ஒரு சின்ன பேனில் போட்டு அப்படியே வதக்கணும். சூடு ஏறுற அளவுக்கு சின்ன தீயில வச்சு வதக்கணும். இந்த மருந்து வந்து எங்கள் ஆச்சி வந்து எங்கள் தாத்தா கொடுத்தாங்க. அதே மாதிரி எங்கள் சளி ரொம்ப இருக்கிற போது எங்கள் அம்மா வந்து எல்லாருக்குமே இது செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப சளி பிடிச்சி காய்ச்சல் வந்து ரொம்ப தொண்டை வலி வந்ததுக்கப்புறமா இந்த மருந்து வந்து சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப ரெக்கவரியாக இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நான் அந்த எடுத்து வச்சுருந்த பவுடரை அதில் ஆட் பண்ணிக்கிறோம். எப்பவும் சொன்னேன்னா, ஒருத்தருக்கு கொடுக்குறோன்னா நம்ம அரை டீஸ்பூன் மட்டும்தான் சேர்க்கணும். அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. தேங்காயுமே இது ஒரு பாதி முடி இருக்கும். லாஸ்ட்டு அந்த பனங்கற்கண்டையும் ஆட் பண்ணிடணும். பனங்கற்கண்டு ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு நேரம் முருகிற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப ஜாஸ்தி நேரம் நம்ம வதக்க வேண்டாம். லைட்டாக வதக்கிட்டு அப்படியே அந்த சூடோடைய அந்த தேங்காயை எடுத்து நல்லா மென்று சாப்பிட்டோம்னா நமக்கு அந்த தொண்டை எரிச்சல், அந்த நெஞ்சு புண்ணாக இருக்கிறது, சளி மாத்திரை மருந்து சாப்பிட்றது, அதெல்லாம் வந்து ரொம்ப க்யூர் ஆகும் இது சாப்பிட்டோம்னா. நீங்கள் எல்லா மெத்தடுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மெத்தடு வந்து ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். மூணுமே ஆனால் எஃபெக்டிவாக இருக்கும்.